விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நீலகிரி மலை ரயில் ஆசியாவிலேயே மிக நீளமான பல்சக்கர தண்டவாளை அமைப்பை கொண்ட ஒரு மலை ரயிலாக இருக்குது. இது மட்டும் இல்லாது யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய அந்தஸ்தை பெற்று நூற்றாண்டுகளை கடந்து நீராவியின் மூலம் இயக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு மலை ரயிலாகவும் இந்த நீலகிரி மலை ரயில் இருக்குது. ஆரம்ப காலங்களில் நிலக்கரி மூலமாக இயக்கப்பட்டு வந்தாலும் நிலக்கரி தட்டுப்பாடு, தரமற்ற நிலக்கரி காரங்களால் பர்னஸ் எனப்படக்கூடிய பர்னஸ் ஆயில் மூலமாக இந்த மலை ரயிலை இயக்கிட்டு வந்தாங்க. இதன் மூலம் காற்று மாசு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தற்பொழுது டீசல் மூலமாக இயக்குவதற்கான ஒரு சோதனை முயற்சியை முன்னெடுத்தாங்க. அந்த முயற்சியை மாணிக்கம் என்ற சீனியர் டெக்னீஷியன் முன்னிலையில் அதற்கான பணிகள் நடந்து தற்பொழுது வெற்றிகரமாக டீசல் மூலமாக இந்த இன்ஜினை இயக்கிட்டு இருக்காங்க. எப்படி நிலக்கரியில் இயங்கிய ஒரு ஸ்டீம் இன்ஜினை டீசல் மூலமாக இயக்கிறதுக்கான வழிமுறைகளை செஞ்சாங்கங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கோம். இது ஃபஸ்ட்டு நிலக்கரி வண்டியாக ஓடிட்டு இருந்தது. நிலக்கரி தட்டுப்பாடு காரணமாக கொஞ்ச நாளில் பர்னஸ் ஆயிலாக மாற்றணும். அது அது பெட்ரோல்லேருந்து வர கழிவு தான். பெட்ரோல், டீசல் அதுக்கப்புறம் பர்னஸ் ஆயில், அதுக்கப்புறம் அந்த தார் அந்த மாதிரி போகுது. கிட்டத்தட்ட தார் மாதிரி தான் இருக்கும். அது பர்னஸ் ஆயில் குறிப்பிட்ட நாளில் பொல்யூஷன் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறனால மறுபடியும் அது டீசலுக்கு மாற்றிட்டோம். பொல்யூஷனுக்காக சின்ன சிம்பிள் மெத்தட் தான். வால்வு, நாசில் அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டு சின்ன ஆல்ட்ரேஷன் தான். 94 நான் வேலைக்கு சேர்ந்தேன். அப்போ மரப்பாலத்தில் எனக்கு வீடு. அந்த சமயம் இந்த ரோடெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஒரு 3 மாதம் நடந்தே வேலைக்கு வந்தேன். 10 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு 10 கிலோமீட்டர் மறுபடியும் நடந்து போகும். 4 வண்டி 5 வண்டி நம்ம இங்கேயே செஞ்சுருக்கோம். இங்கே இப்போ இருக்கிற 4 வண்டி வந்து நியூ லோக்கோ இருக்கும். நியூவாக செஞ்சுருக்கோம். 96, 97, 98, 99. அது ஒரு புது வண்டி தான். அது பழைய வண்டின்னு சொல்ல முடியாது, புதுசு. அந்த மாடல் மட்டும்தான் சுவிட்சர்லாண்டு மாடல். இப்போ இந்தியாவிலேயே தயார் பண்ணி வச்சது. சுவிட்சர்லாண்டுக்கு போயெல்லாம் வாங்குறதில்ல. இது ஒரு 2-3 மாதம் தான் ஆச்சுங்க. அவ்வளோதான் வேலை. இந்த ஃபஸ்ட்டு ஏறினாலும் 2-3 மாதம் ஆச்சு. அடுத்த வண்டியெல்லாம் செய்யும்போது ரொம்ப குயிக்காக பண்ணிடுவோம். ஏன்னா எல்லோரும் ஹெல்ப்பு, அவங்கவுங்க ஜாப்பை அவங்கவுங்க எல்லோரும் நின்று செஞ்சு கொடுத்தாங்க. நான் வந்து அந்த சின்ன ஆல்ட்ரேஷன் மட்டும், புதுசாக பண்ணது மட்டும், அந்த வேலை மட்டும் நான் பண்ணிட்டேன். பழைய வேலைகள் எல்லாமே அவங்களே ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. நிலக்கரி வண்டின்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அந்த அடுப்புக்குள்ளே அந்த சாம்பல் நிறைஞ்சிரும், ரொம்ப ஹைட்டுக்கு நிறைஞ்சிரும். அதை வந்து க்ளீன் பண்ணணும். அந்த டியூப்ஸ் குழாயின்னு இருக்குது, அதெல்லாம் அடைச்சிரும். அதை க்ளீன் பண்ணணும். அப்புறம் அது பின்னாடி அந்த புகை வர அந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு வேறு சாம்பல் நிறைஞ்சிரும். அதை வந்து எடுக்கணும். பின்னாடி டோர் ஓப்பன் பண்ணி அதை எடுக்கணும். அதனால ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். இது கிட்டத்தட்ட டீசல் இன்ஜின் மாதிரியே தான் இப்போ வந்துருச்சு. இப்போ உடனே போகணும் அப்படின்னாக்கா டீசல் மட்டும் ஃபில்அப் பண்ணிவிட்டு தண்ணியை மட்டும் பிடிச்சிட்டு போயிடலாம். உடனடியாக ஒரு 1/2 ஹவரில் போயிடலாம். ஆனால் அந்த வண்டியெல்லாம் போகணுன்னா 5 ஹவர் ஆகும். 5 ஹவர் வேலை செய்யணும். கிட்டத்தட்ட 3 ஹவராவது வேலை செய்யணும். அந்த மாதிரி ஒரு கஷ்டமான வேலை தான் அந்த காலத்தில் கண்டுபிடிச்ச அந்த கரி இன்ஜின். ஆனால் 2 இன்ஜின் இருக்குது கீழே, நாங்கள் அதை வச்சுருக்கோம். 1600 லிட்டர், 1600 லிட்டரு செலவாகும் போயிட்டு வர்றதுக்கு. இங்கேருந்து போயிட்டு வர்றது. பர்னஸ் ஆயிலும் அதே மாதிரி தான் செலவாகும். அது டீசலில் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டீம் ஆனதுக்கப்புறம் பர்னஸ் ஆயிலுக்கு மாற்றுவோம். பர்னஸ் ஆயில் உடனடியாக இறக்க முடியாது, தாறு மாதிரி இருக்கும். அது ஸ்டீமு வச்சு தான் அதையை நாங்கள் மெல்ட் பண்ணி அப்போ டீசல் அளவுக்கு தண்ணி மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் அதை ஸ்ப்ரே பண்ண முடியும்.
இது டீசலுங்கிறதுனால உடனுக்குடனே ஸ்ப்ரே பண்ணுது, கொஞ்சம் குயிக்காக வேலை நடக்குது. தண்ணி வந்து 10,000 லிட்டர்லேருந்து 15,000 லிட்டருக்குள்ளே தேவைப்படும். வர்றதுக்கு மட்டுமே 15,000 லிட்டர் தண்ணி ஸ்டீமாக ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கிற வண்டி ஒரு 12,000 லிட்டர் தண்ணி இருந்தால் போதும். ஸ்டீமாக மாறணும். 12,000 லிட்டர் தண்ணியும் ஸ்டீமாக மாறி ஸ்டீமை மறுபடியும் காய்ச்சி அதுதான் பிஸ்டனுக்குள்ளே போகும். இந்த வண்டி செய்யறதுக்கு முக்கியமான ஒரு ஹெல்ப்புன்னு சொன்னாக்கா எங்கள் ஃபோர்மேன் தான். அவர் பேர் சுப்பிரமணியங்க. அவர் நிறைய ஸ்பேர்ஸு அது இதெல்லாம் நெட்டில் பார்த்து அங்கேயும் போய் ரொம்ப அலைஞ்சு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. நான் இங்கேருந்து எங்கேயுமே போகலை, இந்த பொருள் ஃபுல்லாமல் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அதனால தான் அது கொஞ்சம் ஈஸியாக என்னால் சீக்கிரத்தில் செய்ய முடிஞ்சது. எனக்கு ஒத்துழைப்பும் கொடுத்தாரு நல்லா. அவர் நல்லா ஊக்கப்படுத்தினார். அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக அந்த வண்டியை சீக்கிரமாக முடிக்க முடிஞ்சது. இதுக்குள்ளே தெரியறது தான் பாய்லர் அதுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் ஸ்டீம் ஸ்டாக் ஆகிருக்கு. டிரைவர் ஆப்ரேட் பண்ணும்போது அந்த டூமுன்னு சொல்கிறது அதுலேருந்து ஸ்டீம் வந்து ஒரு பெரிய பைப் வழியாக இங்கே இந்த இடத்துக்கு வந்து சேரும். இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டு இது ஒரு பிஸ்டன் டபுள் பார்ட்டு, இந்த ஒரு பார்ட்டு இந்த ஒரு பார்ட்டு. ஒரு சைடு இங்கே வந்துட்டு இதை மூவ் பண்ணும். இந்த கனெக்டிங் ராடை மூவ் பண்ணும்போது அந்த வீல் சுற்றும். அந்த ஒரு வீல் சுற்றினாக்கா இந்த 4 வீடுக்கும் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ராடு கனெக்ட் பண்ணியிருக்கு. அது வழியாக எல்லா வீலுமே சுற்றும். அப்போ அது இந்த பக்கம் வரும்போது மறுபடியும் இதனுடைய ஆப்ரேஷன் வந்து இந்த பக்கம் மாறிக்கும். இங்கே போன ஸ்டீம் வந்து மறுபடியும் இந்த பிஸ்டனுக்கு போயிடும். ட்ராக்கில் ஓடும்போது பள்ளி சக்கரத்தில் ஓடும்போது சொல்கிறேன், இப்படி போயிடும். எக்ஸ் மாதிரி இப்படி போயிட்டே இருக்கும். போய் மீண்டும் அது அந்த வீலை சுற்ற விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்டீமை மாற்றுறது வந்து இந்த வீல் இப்படி சுற்றும் போது இந்த இதில் வந்து வால்வுன்னு சொல்கிறது இது வந்து இப்படி மாற்றி விட்டுரும். இதை டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்கும், மாற்றி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அதை அந்த கண்டினியூஸாக அந்த வீலை வந்து சுற்ற விட்டுக்கிட்டே இருக்கும். அதான் இது இந்த 2 பார்ட்டு ஒரு பிஸ்டனில் வந்து 2 பார்ட்டு மெயினாக. இது 2 பக்கம் வேலை செய்யும், இப்படியும் வேலை செய்யும், இப்படியும் வேலை செய்யும். அது மாதிரி ஒரு மாடல். கோல் வண்டி கோல்லேருந்து பர்னஸ் ஆயிலுக்கு மாற்றணும். இப்போ பர்னஸ் ஆயிலேருந்து இப்போ பொல்யூஷன் ப்ராப்ளங்கிறதுனால டீசலுக்கு மாற்றணும். ஆனால் எரியிறது ரெண்டுமே டீசல் தான். டீசல் அப்போ பர்னஸ் ஆயில் இருந்தது, இப்போ டீசல் எரியுது. அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா டீசல் வந்து வேறு மாதிரி நாசில், பர்னஸ் ஆயிலுக்கு வேறு மாதிரி நாசில். அதை மட்டும் மாற்றிட்டோம். அதையும் அதனுடைய பம்பிங் பண்ணக்கூடிய அந்த வால்வ் ஸ்டேஷன், அந்த ஃபில்ட்ரேஷன் அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசப்படுறது. அந்த பழசை நாங்கள் கழட்டி போட்டுருக்கோம். டீசல் இன்ஜினே கிடையாது, இது ஸ்டீம் இன்ஜின் தான். எரியறதுக்காக அந்த நாசில் அந்த ஃபில்ட்ரு அதெல்லாம் மாற்றிருக்கு, அவ்வளோதான். அந்த பழைய பொருளெல்லாம் அது அப்படியே தான் இருக்குது. இதில் அப்படியே தான் இருக்குது. அந்த எலக்ட்ரானிக் போர்டு வீடு ப்ளோயர் மற்றது போனது வந்து எல்லாமே அந்த டேங்க் எல்லாம் அதே தான். ஆனால் அதில் பர்னஸ் ஆயிலுக்கு பதிலாக நாங்கள் வந்து டீசலை ஊற்றிட்டோம். டீசலை ஊற்றி டீசலில் ஸ்ப்ரே பண்ணுறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். அதை எங்கேயோ அனுபவப்பட்டதுனால ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். புதுசாக ஒருத்தர் வந்தால் அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அது எனக்கு தெரியும், இது இப்படி இருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஈஸியாக பண்ணிட்டேன். நீராவி என்ஜினை டீசல் மூலமாக இயக்குவதன் மூலம் அதிக அளவில் காற்று மாசு குறைக்கப்பட்டு இருக்கிறதால இந்த மிகப்பெரிய பணியை முன்னெடுத்த சீனியர் டெக்னீஷியன் மாணிக்கம் மற்றும் அவருடைய டீமுக்கு வந்து வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தொடர்ந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதே போல் இந்த என்ஜினை தொடர்ந்து மற்ற என்ஜின்களையும் டீசலை எரிபொருளாக கொண்டு இயக்குவதற்கான நடவடிக்கைகளும் தீவிரமாக இறங்கிட்டு வராங்க.